ஏஹே, என் குலமே, என் ரத்த சொந்தங்களே, என் வம்சத்து வித்துகளே, என்னடா இத்தனை பேர் ஒன்னா கூடி நின்னு உங்க பட்டவனை கூப்பிடுறீங்களே? உங்க குரல் கேட்டு சும்மா இருப்பேனாடானா? உங்க உடுக்கை சத்தமும் நீங்க கொளுத்தின கற்பூர வாசனையும் என் நடுகல்லை வந்து இடிக்குதுடா. என் நரம்பை எல்லாம் முறுக்கேத்துதுடா. நான் செத்து மண்ணுக்குள்ள போயிட்டேன்னு நினைச்சீங்களா? இல்லடா, இந்த மண்ணுக்குள்ள நான் சடலமா போனாலும் உங்க உசுருக்கு உசுரா, உங்க மூச்சுக்கு மூச்சா, உங்க காவல் தெய்வமா இந்த எல்லையில நடுகல்லாம் நின்னு காத்துக்கிட்டு இருக்கேன்டா. அன்னைக்கு சாதாரண மனுஷனா உங்க கூட வாழ்ந்தேன். இன்னைக்கு சாமியா மாறி என் வம்சத்தை காக்க வந்து நிக்கிறேன்டா. அன்னைக்கு இதே மண்ணுக்காகவும் என் மக்களுக்காகவும் என் மானத்துக்காகவும் என் உசுர துச்சமா நினைச்சு நின்னு சண்டை போட்டவன்டா இந்த பட்டவன். எதிரி கத்தி என் மேல பாய்ஞ்சப்போ எனக்கு வலி தெரியலடா. ஆனா என் குலம் அழிஞ்சிருமோன்னு நினைச்ச போதான்டா என் உசுறு துடிச்சுது. என் ரத்தம் இந்த மண்ணுல சிந்தினப்போ நான் அழுதேன். ஏன்னா நான் செத்துட்டா என் பிள்ளைங்களை, என் வம்சத்தை யார் காப்பாருன்னு ஒரு ஏக்கம் வந்துச்சுடா. அன்னைக்கே முடிவு பண்ணேன், உசுறு போனாலும் என் வம்சத்தை விட்டு போறதில்லைன்னு. அந்த சத்தியத்துக்காக தாண்டா இன்னைக்கு அருளா இறங்கி வந்து என் வம்சத்தை சுத்தி நின்னு அரணா காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக என் தலையையே கொடுத்தவன் நான். என் மக்கள் தலையெழுத்தை நல்லபடியா மாத்தி எழுத மாட்டேனா? சொல்லுங்கடா. அடே என் பிள்ளைங்களா, உங்களை நாளுக்கு நாள் நான் பாத்துக்கிட்டு தாண்டா இருக்கேன். ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் முகம் கொடுத்து பேசாம சின்ன சின்ன சொத்துக்காகவும் வரப்புக்காகவும் வாய்க்காலுக்காகவும் அடிச்சுக்கிறீங்களேடா. இத பார்க்கும்போது என் நெஞ்சு எப்படிடா துடிக்கும்? பங்காளிக்குள்ள சண்டை வந்தா பட்டவன் மனசு குமுருண்டா. உங்களுக்குள்ள 1000 இருக்கலாம், ஆனா நாளைக்கு வெளியில இருந்து ஒருத்தன் வந்து நம்ம குலத்தை சீண்டுனா நீங்க ஒன்னாதானடா நிக்கணும். என் ரத்தம்டா நீங்க. அண்ணன் தம்பிக்குள்ள விட்டு கொடுத்து போங்கடா. ஒருத்தன் விழுந்தா இன்னொருத்தன் தோல் கொடுத்து தூக்கி விடுங்கடா. நீங்க ஒன்னா சிரிச்சு பேசுறத பாக்குறது தாண்டா எனக்கு நீங்க கொடுக்கிற பெரிய படையலு. அதை விட்டுட்டு மனசுல வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து பொங்கல் வச்சா நான் எப்படிடா ஏத்துக்குவேன்? மனசை சுத்தமா வச்சுக்கிட்டு வாங்கடா. உங்க குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். எவன்டா என் குலத்தை சீன்றது? எவன்டா என் வம்சத்தை கண்ணு வைக்கிறது? நடுக்காமத்துல ஊர் உறங்குற நேரத்துல நான் தூங்குறது இல்லடா. என் கத்திக்கு இன்னும் துரு பிடிக்கல, என் வீரத்துக்கும் இன்னும் வயசாகல. காத்து கருப்பு பில்லி சூனியம் ஏவல் செய்வினைன்னு எது வந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த பட்டவன் எல்லையை தாண்டி உங்க வீட்டுப்படியை மிதிக்க முடியுமாடா? என் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறதுக்கு எவனுக்குடா தைரியம் இருக்கு? நீங்க தூங்கும் போது உங்க வீட்டு வாசல்ல கண்ணுக்கு தெரியாத காவலாளியா நான் உட்கார்ந்துருக்கேன்டா. உங்க மேல விழ வேண்டிய அடிய நான் என் முதுகுல தாங்குறேன்டா. இனிமேல் எந்த பயமும் வேணாம். நான் இருக்கேன், இந்த பட்டவன் இருக்கேன். வருஷா வருஷம் என்னை நினைச்சு நீங்க வைக்கிற ஒவ்வொரு படையலும் எனக்கு செய்யற பூஜை இல்லடா. அது என் பிள்ளைங்க எனக்கு பாசமா ஊற்ற சாப்பாடு. நீங்க வெற்ற பலியோ வைக்கிற சுருட்டோ எனக்கு முக்கியம் இல்ல. நீங்க கூப்பிடுற அந்த பட்டை வாங்குற குரல்ல இருக்கிற பாசம் தாண்டா என்னை கட்டி போடுது. எனக்குன்னு எந்த தேவையும் இல்லடா. ஆனா உங்களை உசுரோட வச்சிருக்கிறதே உங்க பக்தி தான். நீங்க போடுற ஒவ்வொரு மாலையும் என் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கையோட அடையாளம். அந்த நம்பிக்கையை நான் என்னைக்கும் வீணாக்க மாட்டேன். கலங்காதீங்கடா என் பிள்ளைங்களா. இனிமேல் உங்க வீட்டுல எந்த குறையும் இருக்காது. நான் வாக்கு கொடுக்கிறேன். விவசாயம் பார்க்கிறவன் வயல்ல மகசூல் பெருகும். தொழில் செய்யறவன் தொட்டதெல்லாம் துலங்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வருவாங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டும். தொட்டில் கட்டாம ஏங்குறவங்களுக்கு கொடி வழியா வம்சம் தழைக்க நான் குழந்தை வரம் கொடுப்பேன். வியாதியில படுத்திருக்கிறவன் எந்திரிச்சு நடப்பான். நீங்க போற திசையிலக்கெல்லாம் இடையூறும் வராம உங்க முன்னாடி நின்னு வழிகாட்டுவேன். உங்க நிழலா நான் கூடவே வருவேன். எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன நெருக்கடி வந்தாலும் நடுத்தெருவுல நின்னாலும் பயப்படாதீங்க. மனசுக்குள்ள பட்டவா ஒரு குரல் கொடுங்க. இடி இறங்குற மாதிரி உங்க முன்னாடி வந்து நிப்பேன். இது இந்த பட்டவன் வாக்குடா. உங்களுக்காக என் உசுர கொடுத்து இந்த மண்ணுல நான் செஞ்ச சத்தியம். என் நடுகல்லு மேல சத்தியம். என் குலத்தை நான் கைவிட மாட்டேன். காப்பேன் காப்பேன். அரணாக நின்னு காப்பேன்டா.